என் ரத்த உறவுகளுக்கு வணக்கம். ஒரு சின்ன தொடர்பு உங்களோட. என்னன்னு கேட்டீங்கன்னா, சில சமயம் வலைதளங்கள்ல பார்த்துட்டு இருக்க நேரத்தில் ஒரு சின்ன வருத்தமான விஷயங்களை பார்க்குறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம நாடார் சமுதாயத்தில் இந்து நாடார் கிறிஸ்டின் நாடார் என்கிறது எப்பவுமே நம்மளுக்குள்ள ஒரு வேற்றுமை கிடையாது. இருந்தாலும் சில பேரு தவறுதலா அதை இந்து நாடார் கிறிஸ்டின் நாடார்ங்கிற விஷயத்த சமுதாயத்தோட இணைச்சி அதை போடுறீங்க. அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா நம்ம சமுதாயத்தில் கிறிஸ்டினா இருந்தாலும் ஹிந்துவா இருந்தாலும் நாடார் என்கிற ஒற்றை சொல்லுதானே தவிர மதத்துக்கு இங்க இடம் இல்லை. சில விஷயங்களை பார்த்தனாலே தெரியும். இப்போ நம்ம எத்தனையோ தலைவர்கள் தலைமுறைகள் உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு வசதி இருந்தாலும் நம் சமுதாயத்துக்காக உயிர் நீர்த்த நம் அண்ணன்மார்கள் வெங்கடேச பண்ணையார், கபிலன் நாடார் பார்த்தீங்கன்னா ஹிந்து தான். ஆனா அவங்கள பின்பற்றி வணங்கிட்டு இருக்கிறது கிறிஸ்தவ நாடார்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மாவீரன் என்ற ஒற்றை சொல்லுக்கு சொந்தக்காரர் அண்ணன் கராத்தே செல்வி நாடார் கிறிஸ்டின் தான். ஆனா அவரையும் இந்து நாடார்கள் நம் இளைஞர்கள் நம் சமுதாயத்து மக்கள் அவரை தெய்வமா வணங்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட இப்படி இருக்கிற சூழ்நிலையில நீங்க இதை பிரிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அது ஒரு சமுதாயத்துக்கு ஒரு பலவீனத்தை கொடுக்கும். நீங்க எப்போதும் ஒரு விஷயத்தை நினைச்சுக்கிடுங்க, நம்ம உடல் உறுப்புல இருக்கிற இரண்டு பாகங்கள்ல ஏதோ ஒண்ணு போச்சுனாலும் அது நம்மளுக்கு பலவீனம் தான். அதே மாதிரிதான் அது கண்ணா இருந்தாலும் சரி, கையா இருந்தாலும் சரி, காலா இருந்தாலும் சரி, எல்லாமே ரெண்டு ஒன்னா இருக்கணும். அதுதான் கிறிஸ்டின் நாடா ஹிந்து நாடாங்கிற வேற்றுமை எந்த சூழ்நிலையும் இருக்கக்கூடாது. கண்டிப்பா நம்ம நாடார் என்கிற ஒற்றை சொல்லுக்கு கீழே தான் கண்டிப்பா இயங்கணும், இயங்குவோம். சமுதாயத்துக்கு வலு சேர்க்கிறது மட்டும்தான் நம்மளுடைய விஷயமே தவிர அங்க மதத்துக்கு இடமில்லை. தயவு செய்து என் ரத்த உறவுகளே, இந்த சமுதாயம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர நம்ம ஒற்றுமையா பலமா இருக்கணும்னா நம் மதத்தை எந்த சூழ்நிலையும் நீங்க திணிக்க இடம் கொடுக்காதீங்க. என் நாடார் உறவுகளே, என் ரத்த உறவுகளே, தயவு செய்து கவனத்தில் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.